Hi hello friends, welcome to Amazon. நான் தான் உங்க சித்திக். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஒரு அமேசான்ல ஆர்டர் போட்டிருந்த ஒரு ப்ராடக்ட் அன்பேக்கிங் பண்ண போறோம். ஆக்சுவலா என்ன போட்டிருந்தாங்க அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா அப்படியே ஓபன் பண்ணி பார்த்தலாம். ஸோ இதுதான் போட்டிருந்தேன் பாஸ் ஹெட்செட் போட் ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஹெட்செட் போட்டிருந்தேன். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 329 rupees ஒன்லி, ஓகேவா? ஸோ நம்ம ஆர்டர் போட்டு வாங்கினது. பட் இதோட எம்ஆர்பி எவ்வளோன்னு தான் இதில் மென்ஷன் பண்ணலை, எங்கே இருக்குதுன்னு தெரியல. எம்ஆர்பி தேடினாலும் கிடைக்கல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா 2022 கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போது ஆகஸ்ட்டு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் 3 monthஸில் நம்ம வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ எப்படி அன்பேக்கிங் பண்ணிடலாம், ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதுலேயே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 4 விஷயம் கொடுத்துருக்கான். லைட் வெயிட்டு, ஓகேவா, 3.5 mm ஜாக்கு பின்னு, கேரி பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதே போல் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதில் வந்து ஃபோனும் பேசிக்கலாம், ஓகே. அந்த கான்செப்ட்டுக்காக 329 rupeesல நமக்கு வந்து. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான விஷயம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட் அப்படிங்கிற இந்த ஸ்டிக்கர் வந்து லேபிளில் ஒட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, போட் அப்படிங்கிற அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம அன்பேக்கிங் பண்ணும்போது தான் வந்து பிரிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி பிரிச்சிருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே ரிட்டன் போட்ட இதாக கூட இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம கரெக்டாக கிழிச்சு எடுத்துருவோம். வேணான்னா நம்ம ரிட்டன் போட்டுருவோம், அது வேறு விஷயம். ஸோ இப்போ கரெக்டாக கிழிச்சு எடுக்கணும்ல. செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. ஓகே, ஸோ இப்போதைக்கு நம்ம இதை அப்படியே கிழிச்சு எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து ஹெட்செட்டை வெளியில் எடுப்போம். டடான் டடான் டடான். வாவ், என்னப்பா சாக்கு துணி கொடுத்துருக்காங்க. சாக்கு துணிப்பா. போட்டு பார்த்தீங்களா, போட்டு சிம்பிள் செம்மையாக இருக்குல்ல. ஓகே, எப்படியும் வெத்தலை போகிறதுக்கு சுருக்கு பை இருக்கும்ல பாட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதுக்கு ஒரு சுருக்கு பை. பட் அதாவது பழைய விஷயங்களே இப்போ வந்து ஃபேஷன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது இது ஒரு இதாக காட்டியிருக்காங்க. சாக்கு துணி தான், நூல் துணி. ஓகே, ஸோ நல்லாயிருக்கு, ஓகே, யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு 4 பட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, ஸ்பேராக கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து வீணாயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து போட்டுக்கலாம், ஓகே. ஸோ எலிலாம் கிடைக்கும்ல, அதுக்காண்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹெட்செட்டு. ஸோ அப்படியே இந்த போர்ட்டில் அப்படியே எடுத்துருவோம், அந்த போர்ட்லேருந்து. வா, போட் அதோட ஸ்டைலே அழகு இல்லை. இந்த மாதிரி பார்க்கும்போது வித்தியாசமாக அந்த ஷார்ப் எட்ஜோட தெரியுதா உங்களுக்கு? ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரைட் அண்ட் லெஃப்ட்னு சொல்லி ஆர்எல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரைட் சைடில் சொல்லிக்கிறதுக்கு, லெஃப்ட் சைடில் மாட்டிக்கிறதுக்கு. அண்ட் போட்டை இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் நம்ம ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான அதை பாட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அதுக்காக. ஸோ இங்கே வந்து மைக்குக்கான அந்த ஹோல் கொடுத்துருக்காங்க, தெரியுதா? ஸோ நம்ம பேசினாலும் கேட்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஆப்ஷன். அடுத்தது வந்து 3.5 mm ஜாக் பின்னு தான் நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க, ஓகே. ஸோ போட்டோட அந்த இது வாவ், வெல்க்ரோ ஸ்மார்ட்டாக இருக்குது. இந்த வெல்க்ரோ நல்லாயிருக்கு. எல்லாமே ப்ராடக்ட் அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாமே ஒரு பிராண்டடாக பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஓகே, ஸோ போட்டுக்கு நம்ம தலை தோனிலாம் வந்து ஆட் கொடுத்துருப்பாரு. ஸோ அதை நம்பி வாங்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து இதுலேருந்து சவுண்டு கேட்க போகிறோம், ஓகே. இப்போ என்ன ஏதோ ஒரு பாட்டு ஒன்று போடுவோமா? வெயிட். ஓகே, ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாய்க்கிளை சாங் வந்து நான் இந்த ஹெட்செட்டில் போட போகிறேன். ஸோ இந்த ஹெட்செட்டை வந்து நான் வந்து என்னோடய ஸ்பீக்கரில் வைக்க போகிறேன். ஸோ நான் இப்போ கேட்டு பார்த்தேன், செம்மையாக இருக்குது, அந்த உண்மையுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை நான் ஸ்பீக்கரை வந்து உங்களுக்கு என்னோடய ஹெட்செட்டில் வைக்கிறேன், எப்படி கேட்குதுன்னு பார்ப்போம், ஓகே. ஸோ இப்போ ப்ளே பண்ணுவோம். ஓகே, செம்மையாக இருக்குல்ல, சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பயங்கரமாக இருக்குது. இதை கேட்கும் போது அந்த பாஸ் சவுண்டு உண்மையாலுமே பாஸ் இதில் என்ன போட்டிருந்தாங்க பாருங்கள், பாஸ் ஹெட்ஸ் இல்லையா? ஸோ செம்மையாக இருக்குது உண்மையாலுமே கேட்குறதுக்கு. ஸோ ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. போட் ஹெட். ஸோ அது ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க, இது எதுக்காகன்னு தெரியல. ஸோ நம்ம எங்கேயாவது ஒட்டிக்கலாம். அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா பல கார்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக கார்ட்ஸ் அப்படிங்க சொல்லுதுன்னு பார்த்துடலாம், ஓகே. ஓகே, ஸோ கம் ஆன் திஸ் போட் 1 year மேனுஃபேக்சரர் வாரண்ட்டி. செம்மங்க, 1 year மேனுஃபேக்சரர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க.
ஓகே தென் நெக்ஸ்ட் கார்ட் தேங்க்யூ போட் ஹெட் ராக் இன் இந்தியா. ஓகே ஸோ யூ சூஸ் த ஸ்பிரிட் ஆஃப் இந்தியா வென் யூ சூஸ் அஸ் பாரா. ஓகே ஸோ அடுத்து இங்கே பார்த்தோம்னா போட்டுக்கான அந்த கேட்லாக் இல்லையா, ஒரு நீட்டமான கேட்லாக். எங்கப்பா எவ்வளோ நீளம். நம்ம இது யாருன்னு தெரியல, இவர் வந்து ஸ்ரேயா சோசல் ஸ்ரேயா சோசல்றேன், ஐயோ ஸ்ரேயாஸ் ஐயர். இவர் வந்து தவான் நம்மால். ஸோ இங்கெல்லாம் அவர் ஹர்திக் பாண்டியா, கேஎல் ராகுல். ஸோ இவங்கெல்லாம் வந்து பாருங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ். இதெல்லாம் நம்மளை போட்டு ஏமாத்துறாங்களா, ஆனால் நல்லாயிருக்கு உண்மையாலுமே. ஸோ இவங்கெல்லாம் பிராண்டடாக வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்றதுக்காண்டி வாங்கலை, இந்த தோனிக்கோசரம் வாங்கினேன். சூப்பராக இருக்குங்க உண்மையாலுமே ஹெட்செட்டு. ஓகே நம்பி நீங்கள் வாங்கலாம். இந்த ப்ராடக்ட் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதோட கருத்தை நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ இந்த வீடியோவோட இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே ஸோ see you in the next video. Bye bye.